ஹாய் ஹலோ வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் மிஸ்ஸஸ் எல். இந்த வீடியோவில் வேர்ல்ஃபுல் எலைட் 7.5 kg உள்ள என்னோட வாஷிங் மிஷினோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். யாராவது வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் நம்ம வாங்கின பிறகுமோ இல்லை வாங்க போகிறோம் அப்படின்னாவோ நம்ம செப்பரேட் பண்ணிக்கணும். அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா நான் வாங்கினப்ப எனக்கு வாஷிங் மிஷின் பற்றி ஒன்றுமே தெரியாது. திடீர்னு வாங்கிட்டோம் நாங்கள் வாஷிங் மிஷின். இது 6th ஜென்ரேஷன் வாஷிங் மிஷினு. அல்ட்ரா க்ளீன் வாஷிங் மிஷின் தான். இதில் ஒரு 12 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நான் கிரே கலர் வாங்கியிருந்தேன். நான் வடபழனியில் உள்ள விவேக்ஸில் வாங்கியிருந்தேன். இதில் பவர் பட்டன், ப்ரோக்ராம் பட்டன்ஸ், அப்புறம் வோல்டேஜ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி பாஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே அதோட டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. நான் டாப் லோட் வாங்கினது பட்ஜெட்காக தான் டாப் லோட் வாங்கினேன். பட் ஃப்ரண்ட் லோட் தான் நல்லாயிருக்கும்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. பட் எங்கள் 2 பேருக்கும் அப்படிங்கிறதுனால நான் டாப் லோட் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் எக்ஸ்பிரஸ் வாஷ் அப்படின்னு இருக்குது. கொஞ்சம் தான் துணி துவைக்கணும், அர்ஜென்ட்டாக துவைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிரஸ் வாஷில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் வாஷு, அதுக்கப்புறம் அல்ட்ரா க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் கண்டிப்பாக நிறையா இருக்குது. ட்ரம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா 7.5 kg பிடிக்கிற மாதிரியான ட்ரம்மு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு கிளாத் போட்டுக்கலாம். எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாத்தாக தான் போடணும். அப்படியே டம்முன்னு அள்ளிட்டு அப்படியே ஃபுல்லாக டம்ப் பண்ணிடக்கூடாது. அது சுற்றுறப்பையும் சரி, நமக்கு சாயம் இருக்க கிளாத்து இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா திடீர்னு நம்ம செய்ய போகிறப்ப நமக்கு தெரியாது. இதில் பவர் ஸ்க்ரப் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது ட்ரம்ப்லேருந்து தான் நமக்கு அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ப்ரஷ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதுலேருந்தே அழுக்கெல்லாம் எடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதேபடி தான் இதுவும் அழுக்கெல்லாம் நல்லா தான் எடுக்குது. பட் நம்ம கிளாத்தை மட்டும் ஒட்டணுன்னா தான் போடணும். போட்டு நம்ம க்ளோஸ் பண்ண பிறகு நம்ம மெயின் சுவிட்சை போட்டுக்கணும். மெயின் சுவிட்ச் போட்ட உடனே இதில் பவர் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே ப்ரோக்ராம் ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு ப்ரோக்ராம் டெய்லி, ஹெவி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இதில் துணியை காய மட்டும் தனியாக வச்சுக்கலாம், வாஷ் மட்டும் தனியாக பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ரென்ஸ் பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எந்த ப்ரோக்ராமோ அந்த ப்ரோக்ராமை நம்ம செட் பண்ணிக்கிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் அந்த டிஸ்பிளே ரன் ஆகிட்ருக்கும். அதாவது மெஷர் பண்ணும் கிளாத் எவ்வளோ இருக்குது, அதுக்கு எவ்வளோ நம்மளோட பவுடர், வாஷிங் பவுடர் தேவை அப்படிங்கிறத அது கால்குலேட் பண்ணி. ட்ரம் ரொட்டேட் ஆகிறப்ப ஒரு சின்ன சவுண்ட் கண்டிப்பாக கேட்குது. இதிலே மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபைனலாக இந்த லோடிங் எல்லாமே முடிஞ்சு நமக்கு எவ்வளோ கப் பவுடர் வேணும் அப்படிங்கிறத காமிக்கும். டாப் லோட் அப்படிங்கிறதுனால நம்ம ஓப்பன் பண்ணி தான் கொட்டணும். இதில் 1.6 கப் அப்படின்னு கேட்டிருக்கு. அதாவது 1.5 கப்பு நம்ம போடணும். இந்த வாஷிங் மிஷின் வாங்கினப்பே எங்களுக்கு அந்த கப்பு மெஷரிங் கப்பும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது அடியில் ஒரு ட்ராவர் மாதிரி இருக்குது. இதில் நம்ம வாஷிங் பவுடர் 1.5 கப் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கே தெரியும் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிளாத் வைஸ் நம்ம தனியாக வாஷிங் மிஷின் இல்லாமல் கையில் ஊற வைப்போம்ல, அதே சேம் மெத்தட் தான். அதில் நமக்கு எப்படி கால்குலேட் பண்ண தெரியும்ல, அதே மாதிரி இதுலேயும் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் க்ளோஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 35 மினிட்ஸ் தான் அதில் காமிக்குது. அதாவது அரை மணி நேரத்துக்குள்ளேயே இந்த கிளாத் எல்லாமே துவைச்சி வெளியில் எடுத்துரும். நம்ம வாஷிங் பவுடர் போட்டோம்ல அதுக்கு கீழே சின்னதாக ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அது வழியாக தான் வாட்டர் வரும். 35 மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆகுது அப்படின்னா நம்ம டக்குன்னு சமைச்சு முடிக்கிற டைம்குள்ளே ரெடி ஆகிடும். இந்த வாட்டர் லெவலை நம்ம மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்ம டேங்க்கில் மோட்டர் போட்டு தண்ணி இருக்கா அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் கிரே கலர் வாங்கினதுனால ஒரு ட்ராலி வாங்கினோம். எங்கே வேணாலும் ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அசஸ் பண்ணிக்கிறதுக்கு தள்ளிக்கலாம். அதுக்காக ட்ராலி மாதிரி அயன் மெட்டீரியலில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கனெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வாஷ் பேஷன்லேருந்து தான் அதை நான் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். வாஷ் பேஷனுக்கு அடியில் ஒரு பைப்பு ரெடி பண்ணி அதுலேருந்து தான் வாஷிங் மிஷினுக்கு தண்ணி போகிற மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ முடிஞ்ச உடனே 35 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே எண்ட் அப்படின்னு நமக்கு காமிச்சிரும். கிளாத் எல்லாமே வாஷ் ஆகி வந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம அதுலேயும் கிளியர் ஆகிடும். கடைசி இப்போ கம்ஃபர்ட் போடணும் அப்படின்னா கடைசி 10 மினிட்ஸில் நம்ம
பார்த்தோம் அப்படின்னா தான் போட முடியும், முன்னாடியே போட்டுக்க முடியாது. நான் ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷின் வாங்கினப்பலாம் இந்த ஏரியல் தான் யூஸ் பண்ணேன். பட் இது லிட்டில் பிட் காஸ்ட் அதிகம். அதனால தான் நான் வந்து டைடு வாஷிங் பவுடருக்கு மாறினேன். அதோட எங்களுக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா அப்ளையன்சஸ் ப்ரொடக்ஷன்னு சொல்லிட்டு 1200க்கு ஒரு ப்ரொடக்ஷன் கிட் வந்து கொடுத்தாங்க. அந்த கிட்டில் தான் இந்த பவுடர்ஸ்லாம் வந்துருந்துச்சு. அதாவது வாஷிங் மிஷின் ஒரு 10 வாஷ் இல்லைன்னா ஒரு 20 வாஷ்க்கு ஒன்ஸ் வந்து ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த பவுடர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் வேறு மெத்தட் யூஸ் பண்ணி தான் வந்து ட்ரம்மை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து டைட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இந்த வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் இந்த டைட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. பட் வந்து காஸ்ட் கொஞ்சம்